சினிமேக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா டேர்டெவில் ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டே காத்துக்கிட்டு இருக்குது. பிகாஸ் பார்த்தீங்கன்னா டேர்டெவிலை யாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. காமிக்ஸ் படித்தவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்க, நெட்ஃப்ளிக்ஸ் சீரிஸ் பார்த்தவங்களுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த சீரீஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. பிகாஸ் டிஸ்னி பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கிட்டே இருந்த அந்த டேர்டெவிலோட ரைட்ஸை வாங்கினதால் இப்போ கிடச்சிருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேர்டெவிலுக்கு டிஸ்னி பார்த்தீங்கன்னா 4 ப்ராஜெக்ட்ஸில் டேர்டெவில் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒஃபிஷியலாக இன்னும் வரலை, பட் இருந்தாலுமே ஒரு நம்பிக்கையான சோர்ஸ்லேருந்து தான் கிடச்சிருக்கிறதால நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன மூவிஸில் அவர் அப்பியர் ஆக போகிறாருன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் தான் இப்போதைக்கு கன்ஃபார்மாக இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட். பிகாஸ் பார்த்திங்கன்னா அந்த லீக்டு இமேஜெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எதுக்குடா டேர்டெவில் பார்த்திங்கன்னா ஸ்பைடர்மேன் நோ வே ஹோமில் வர போகிறாருன்னு அப்படி கேட்பீங்க. அவர் ஒரு லாயர். பிகாஸ் நீங்கள் அவரோட சீரீஸ் காமிக்ஸ் படித்தாலே தெரிஞ்சிருக்கு, அவர் பேசிக்லி ஒரு லாயர். ஸோ அந்த லாயர் கேரக்டராக தான் இந்த ஸ்பைடர்மேன் நோ வே ஹோமில் வரப்போகிறாரு. பிகாஸ் மிஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா பீட்டர் பார்க்கர் தான் ஸ்பைடர்மேன் அப்படிங்கிற ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணியிருப்பார். அண்ட் அவரை கொன்னதும் பீட்டர் பார்க்கர் தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அதனால் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா பயந்து போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. அவர் நிரபராதி தான் அப்படின்ட்டு நிரூபிக்கிறதுக்காகத்தான் டேர்டெவில் பார்த்தீங்கன்னா மேட் மர்டாக்கா ரிட்டர்ன் ஆக போகிறாரு. டேர்டெவிலாக கிடையாது, சூட் போட்டுலாம் வந்து பீட்டர் பார்க்கர் கூட சண்டை பிடிக்க போகிறது கிடையாது. பட் பார்த்திங்கன்னா நம்ம லாயராக மேட் மர்டாக்கா வர போகிறாரு அப்படின்ற ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ செகண்டு பார்த்திங்கன்னா நம்ம ஷீ ஹல்க்லேயும் அவர் வர போகிறதா நிறைய ரூமர் சுற்றிக்கிட்டு இருக்குது. பிகாஸ் அந்த ப்ராஜெக்ட்லேயும் ஷீ ஹல்க் இருக்கிறதா கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்காங்க. பிகாஸ் ஷீ ஹல்க்குமே ஒரு லாயர் தான். ஸோ அவங்களோட போட்டி போட்டு ஒரு கேஸை டீல் பண்ணுற மாதிரி ஒரு எபிசோடில் காட்டப்படலாம். மிகப்பெரிய கேமியோலாம் கிடையாது, சும்மா ஒரு சின்ன கேமியோ மாதிரி தான் கொடுத்து போகிறாரு. ஸோ தேர்ட் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கோ ஹாக்காய் சீரீஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு ரெட் கலர் பேக்ரவுண்டில் நிற்பாங்களே, ஸோ அவங்க பேர் தான் எக்கோ, அவங்களுக்கு இன்னொரு பேர் தான் எக்கோ. இவங்க பார்த்தீங்கன்னா கிங் பின்னுக்கு கீழே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கும் டேர்டெவிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்ஸ் போகிற மாதிரியும் நிறைய காமிக்ஸ்லேயே நான் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த சீரீஸ்லேயுமே ஒரு கேமியோ மாதிரி கொடுக்காம இந்த சீரீஸில் ஒரு எபிசோட் 2 எபிசோட்டுக்கு வர மாதிரி தான் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. பிகாஸ் எக்கோண்டா சொல்லும்போது அந்த டேர்டெவிலோட கேமியோ இருந்தே ஆகணும். ஸோ மிகப்பெரிய கேமியோ அப்படின்னு சொல்ல முடியாது, சின்ன கேமியோன்னு சொல்ல முடியாது. இந்த எக்கோ சீரீஸில் ஒரு எபிசோடுக்கு வந்துட்டு போகிற மாதிரி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் எபிசோடில் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது சீரீஸ் ஃபுல்லாகவும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கேமியோ கிடையாது தான் இந்த மூன்று கன்ஃபார்ம் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லேயும். அண்ட் லாஸ்ட் ப்ராஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோலோ ஃபிலிம் அல்லது சீரீஸ் பார்த்திங்கன்னா நம்ம டேர்டெவிலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க டிஸ்னி. பிகாஸ் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருந்த அந்த சீரீஸும் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. பட் இடையில் வந்து டிஸ்னி டேர்டெவிலோட ரைட்ஸ் வாங்கினதால நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் காண்டில் இருந்தாங்க டிஸ்னி மேலே. நல்லா தான் நேராக போய்கிட்டு இருந்தது, ஏன்டா அதை போய் வாங்கினேன் அப்படின்ட்டு. ஸோ அதை ஈடுகட்டுற விதமாக டேர்டெவிலுக்கு ஒரு தனி ஃபிலிம் அல்லது ஒரு சீரீஸ் கொடுக்க போகிறதா டிஸ்னி பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஃபிலிம் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். பிகாஸ் அவரை சீரீஸாக கொடுத்தா தான் இப்போ பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்வலோட நியூ கேரக்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சீரீஸாக தான் கொடுக்காங்க. அந்த மூன் நைட், ஷீ ஹல்க், மிஸ் மார்வல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீரீஸாக தான் வருது. ஸோ அதே மாதிரி இந்த டேர்டெவிலில் பார்த்தீங்கன்னா சீரீஸாகவே கொடுத்துடலாம். பிகாஸ் டேர்டெவிலை பற்றி நிறைய சொல்லப்பட வேண்டிய ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதை சீரீஸாக கொடுத்தா தான் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ தனியாக ஒரு சோலோவாக ஒரு ஃபிலிம் அல்லது சீரீஸும் டேர்டெவிலுக்குன்னு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதுதான் இந்த 4 ப்ராஜெக்ட்ஸுமே. இதை சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெஞ்சே வாட்ச் திஸ் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் யூசர் தான் இதை சொல்லியிருந்தாரு. ஸோ இவர் சொல்லலாம் நம்மளாமடா அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. பிகாஸ் இவர் சொல்கிறதுல 80% பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் இருந்திருக்கு இது வரைக்குமே. ஸோ இவர் சொல்கிற நம்பலாமா வேணாம்னு கேட்டிங்கன்னா நம்பலாம். ஸோ இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம் அண்ட் எக்கோ, ஷீ ஹல்க் அண்ட் தனி சோலோ ஃபிலிம் ஓ சீரீஸ் பார்த்தீங்கன்னா டேர்டெவிலுக்கு வர போகுது அப்படின்னு இவர் சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா நம்புற மாதிரி தான் இருக்குது. பிகாஸ் நோ வே ஹோமில் வர போகிறான்னு சொல்லிக்காது. அண்ட் நோ வே ஹோமில் பார்த்திங்கன்னா நமக்கு லீக்டு இமேஜும் கூட கிடச்சிருக்கு. அண்ட் ஷீ ஹல்கில் வர போகிறான்னு சொல்லிக்காது. பிகாஸ் ஷீ ஹல்க்கும் ஒரு லோயர் தான். ஸோ போஸ்ட்லி ஒரு கேமியோ மாதிரி வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நம்மளுக்கு நிறையவே இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம எக்கோ சீரீஸ்லேயும் வர போகிறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
அண்ட் எக்கோலையும் பார்த்தீங்கன்னா டேர்டெவில் இல்லாமல் ஸ்டோரி லைன் போகாது. ஸோ மஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோட் அதில் ஒரு கேமியோ அதில் ஒரு 50-30 மினிட்ஸ் சீன்ஸ்ன்றான டேர்டெவிலுக்கு நம்ம கொடுத்தே தான் ஆகணும் அந்த எக்கோ சீரீஸில். அண்ட் கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம டேர்டெவிலுக்கு ஷோவில் ஃபிலிம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இப்போது ரிலீஸ் ஆக போது இன்னொரு 2-3 வருஷத்துலேயே அது வந்துடும். அப்போ தான் அந்த டிஸ்னி மேலே இருக்கிற அந்த கோவம் பார்த்திங்கன்னா ஃபேன்ஸ்லேருந்து போகும். பிகாஸ் பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் அந்த சீரீஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதை திடீர்னு கேன்சல் பண்ணதால் டிஸ்னி மேலே நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. அண்ட் டிஸ்னி பார்த்திங்கன்னா அதை நினச்சி தான் அதை கேன்சலே பண்ணியிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிஸ்னியும் பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக தான் எல்லா சீரீஸும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டே இருந்தும் நம்ம இப்போ புதுசாக வர போகிற ஃபிலிமோ சீரீஸ்லேயும் நல்லா தான் எதிர்பார்க்கலாம். பிகாஸ் அவங்க நல்லா தான் கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது டிஸ்னி இந்த 4 ப்ராஜெக்ட்லேயுமே டேர்டெவிலை இன்வால்வ் பண்ணுவாங்கன்ட்டு. பிகாஸ் ஏகப்பட்ட க்ளூஸும் நமக்கு கிடைச்சிருக்கிறது மூலமாக அதை கன்ஃபார்மே பண்ணிடலாம். ஸோ ஓகே காய்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவர் டேர்டெவில் பார்த்திங்கன்னா இந்த 4 ப்ராஜெக்ட்ஸ்லேயுமே வருவாரா அப்படிங்கிற நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், எனக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சினிமேக்ஸ் சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். see you guys, bye. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ see you guys, bye.